Hello நண்பா, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல POCO F5 Flipkartல officially launch பண்ணிட்டாங்க. இதோட pricing ஒரு 30000 ரூபாய். 8256GB variant ஒரு 30000 ரூபாய்க்கு ஒரு 3 கலர் வேரியன்ட்ல இன்னொரு Flipkartல officially F5 series launch பண்ணிருக்காங்க. இன்னைக்கு இந்தியால பொறுத்தளவு. சோ இந்த மொபைல் எடுக்கலாமா வேண்டாமா? 30000 ரூபாய்க்கு இந்த மொபைல்ல என்னையா அப்படி சிறப்பம்சங்கள் இருக்குன்னு இந்த வீடியோல நம்ம டீடைலா டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க கருத்துக்களை கீழ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சோ வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இதுதான் POCO F5 பாக்ஸ். ஒரு Black and yellow color ஸ்ட்ரக்சர்ல கொடுத்திருக்காங்க. முன்னாடி POCO F5 னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. பாக்ஸ் பின் சைடு இந்த மொபைலோட ஹைலைட்டான விஷயங்களை மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணனும் ஒரு yellow color பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுல சிம் டீடைல், யூசர் கேரண்ட், வாரண்டி புக்ஸ் and சாஃப்ட் கேஸ்லாம் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம கையில மொபைல் கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்கு ஒரு 67 வாட் சார்ஜர் டைப் சி கேபிள் கொடுத்திருக்காங்க. சோ பாக்ஸ்க்குள்ள அவ்வளவுதான். இந்த POCO F5 ஓட கலர் வேரியன்ட் பாக்கும்போது ஒரு 3 கலர் வேரியன்ட், 2 பேஸ் வேரியன்ட். ஃபர்ஸ்ட் இதோட பேஸ் வேரியன்ட் பாக்கும்போது 8256GB இதோட பிரைசிங் தான் 30000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. இல்லனா 12256GB இதோட பிரைசிங் ஒரு 34000 ரூபாய்க்கு இந்த மொபைல் லான்ச் பண்ணிருக்காங்க. இதோட கலர் வேரியன்ட் ஒரு 3 கலர் வேரியன்ட். இதுல ஒயிட் கலர் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்பிள் மாதிரி கொடுத்திருக்காங்க. பை த வே ரெண்டு கலர் பாத்தீங்கன்னா பேட்டர்ன் வந்து பிளைனான பேட்டர்னா இருந்தாலும் இந்த ஒயிட்டுக்கு மட்டும் ஒரு டைல்ஸ், அதாவது டைல்ஸ் மாதிரி ஒரு பின்னாடி உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அவுட்லுக்ல கொண்டு வந்திருக்காங்க. இதோட டிசைன் ஃபேக்டர் பொறுத்தளவு. அண்ட் தட் கேமரா அரேஞ்ச்மெண்ட் பாத்துட்டீங்கன்னா இங்க வந்து ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. பட் ஆனா இந்த கேமரா அரேஞ்ச்மெண்ட் பாத்தீங்கன்னா நோட் சீரிஸ் பார்த்த அரே அரேஞ்ச்மெண்ட் தான். ஆனா அதுக்கு மேல எந்த ஒரு லேயரும் கொடுக்காம செப்பரேட்டா இருக்கிற மாதிரி ஒரு அவுட்லுக் வந்து கிடைக்குது இந்த F5 மொபைலை பொறுத்தளவு. ஓவரால் இங்க டிசைன் பேட்டர்ன் பார்க்கும்போது பெரிய அளவுக்கு இம்ப்ரெஸும் கிடையாது. இந்த ஒயிட் கலர் வேரியண்ட்டை தவிர்த்து மீதி இருக்க 2 கலரை பொறுத்தளவு கேமரா அரேஞ்ச்மெண்ட் எப்பயும் பார்க்குற அதே அரேஞ்ச்மெண்ட் தான். மீதி வரை எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது இந்த டிசைன் இந்த POCO F5 டிசைனை பொறுத்தளவு. ஸோ இந்த மொபைல் இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டவுட் இருக்கு. ஃபர்ஸ்ட் இவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த வருஷம் POCO F5 மட்டும் லான்ச் பண்ணல, F5 ப்ரோன்னு சொல்லிட்டு குளோபல்ல லான்ச் பண்ணிருக்காங்க. இந்தியாவில் இப்போதைக்கு F5 வந்திருக்கு, ப்ரோ இனிமேல் தான் வரும். இதுல இவங்க என்ன சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காங்கன்னா இந்த 7 Gen 2 ப்ராசஸர் அண்ட் 8 Gen 1 ப்ராசஸர் உள்ள இருக்கிற அந்த செப்பரேட் அந்த கிளாக் ஸ்பீட் அண்ட் தட் உள்ள அந்த கோர் 8 கோர் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரே கோர் தான் இந்த 7 Gen 2லயும் இருக்கு, 8 Gen 1லயும் இருக்கு. அதனால பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும் இந்த 7 Gen 2 ப்ராசஸர் பொறுத்தளவு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மார்க்கெட்டிங் பண்றாங்க. ஆனா இது எதோ உண்மைன்னு எனக்கு புரியல. இங்க பெஞ்ச் ஸ்கோரா பார்க்கட்டும், நானோமீட்டர் ஸ்கோரா இருக்கட்டும், கேமிங் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்ப எதுக்கு இவங்க வந்து POCO F5 ப்ரோல பாத்தீங்கன்னா 8 Gen 1 ப்ராசஸர் கொடுத்துக்கிட்டு இன்னைக்கு F5க்கு 7 Gen 2 ப்ராசஸர் எது கொடுக்குறாங்கன்னு எனக்கு மிகப்பெரிய ஒரு டவுட்டா இருக்கு. ஏன்னா ப்ராசஸர் எல்லாம் ஒரே ப்ராசஸரா இருந்தா இன்னைக்கு இந்த 8 Gen 1 ப்ராசஸர் பிறகு இன்னைக்கு எல்லா பிராண்ட்ஸுமே இன்னைக்கு இந்த 7 Gen 2 ப்ராசஸர் யூஸ் பண்ணிருக்கலாம்ல. இருந்தாலும் எதுக்கு இதுக்கு மட்டும் ஒரு 30000 ரூபாய் பிரைசிங் பண்ற, அந்த ப்ரோ சீரிஸுக்காக எக்ஸ்ட்ரா எதுக்கு பிரைசிங் பண்ற? எனக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பமாவே இருக்குன்னே சொல்லலாம். இருந்தாலும் இல்லைங்க இந்த இதுக்காக இந்த வித்தியாசத்துக்காக தான் இவங்க பிரைசிங் வச்சிருக்காங்க அப்படின்னு அந்த ஒரு டவுட் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு, அதாவது இதோட கன்க்ளூஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. அடுத்து இந்த மொபைலோட டிஸ்பிளே பார்ப்போம். இங்க டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 6.67 இன்ச் ஒரு AMOLED Full HD Plus, உங்களுக்கு 120Hz refresh rate, HDR10 சப்போர்ட், 1000 nit பிரைட்னஸ், Gorilla Glass 5 ப்ரொடக்ஷன், டவுலி விஷன், சென்டர்ல ஒரு சின்ன பஞ்ச் கோல இங்க டிஸ்பிளே சூப்பராகவே இங்க கொடுத்துருக்காங்க. இன்டோர் அண்ட் அவுட்டோர் நல்லாவே விசிபிளா இருக்கு. கான்ட்ராஸ்ட், வியூவிங் ஆங்கிள்ஸ், கலர் சேச்சுரேஷன்ஸ் எல்லாமே தாறுமாறா இருக்கு இந்த டிஸ்பிளே பொறுத்தளவு. அடுத்து இந்த மொபைலோட சாஃப்ட்வேர்ஸ் அண்ட் ஹார்ட்வேர்ஸ் பார்ப்போம். இதோட வெயிட் ஒரு 181 கிராம், திக்னஸ் 7.9 mm திக்னஸ், அவுட் ஆஃப் பாக்ஸ் Android 13, அதுக்கு மேல MIUI 14, IP53 வாட்டர் அண்ட் டஸ்ட் எபிட்டன்ட் கோட்டிங், LPDDR5X RAM, UFS 3.1 சப்போர்ட், ஸ்டுடியோ ஸ்பீக்கர் வித் ஹை ரெஸ்ட் ஆடியோ செட்டிங், 3.4 ஆடியோ ஜேக் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க, Wi-Fi 6, Bluetooth 5.3, NFC, IR பிளாஸ்டர், சைட் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், இங்க வேப்பர் சாம்பிங் சிஸ்டம் அண்ட் ஹைப்பர் பூஸ்ட், உங்களுக்கு கேமிங்காக ஹைப்பர் பூஸ்ட் சொல்லிட்டு ஒரு புது டெக்னாலஜி வித் உங்களுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுக்காக இந்த ஹைப்பர் பூஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் அண்ட் ஹார்ட்வேர் ஃபீல்ட்ல POCO F5 கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து இந்த மொபைலோட பேட்டரி பார்ப்போம். பேட்டரின்னு பார்க்கும்போது 5000 mAh பேட்டரி, சார்ஜ் பண்றதுக்கு 67 வாட் சார்ஜர், 46 நிமிஷத்தில் ஃபுல் ரீச் ஆயிரும் இந்த பேட்டரி பொறுத்தளவு. ஸோ இங்க MIUI நல்லாவே ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால உங்களுக்கு 1 டே வரைக்குமே பேட்டரி பேக்கப் கிடைக்குது ஹெவி யூசருக்கு பொறுத்தளவு. அடுத்து இங்க பார்க்க போறது கேமரா செக்மெண்ட். இங்க கேமரான்னு பார்க்கும்போது பிரைமரி சென்சார் 64MP with OIS, அடுத்து 8MP அல்ட்ராவைட், 2MP மேக்ரோ, ஃப்ரண்ட்ல 16MP செல்ஃபி கேமரா ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இங்க 4K 30 frames/second பிரைமரி சென்சார், அந்த 1080 60 frames/second வித் EA சப்போர்ட்டோட இங்க பிரைமரி சென்சார், ஃப்ரண்ட்லயுமே 1080 30 frames/second வீடியோ எடுக்கிற ஆப்ஷன்ஸ் இங்க ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. பை த வே இங்க பாத்துட்டீங்கன்னா உங்க கேமராக்கு ஏகப்பட்ட சிறப்பம்சங்கள் இங்க கொடுத்திருக்காங்க. ஸ்லோ மோஷன்ஸ், டைம் லேக்ஸ், உங்களுக்கு மூவிஸ் அண்ட் vlog வீடியோஸ், இது மாதிரி நிறைய ஃபில்டர்ஸ் மோட், நிறைய நைட் மோட், டெடிகேட்டரா, போர்ட்ரேட் ஷாட்ஸ், இது மாதிரி நிறைய ஃபீல்ட் ஆஃப் வியூல இங்க கேமரா செக்மெண்ட்ல இங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மொபைல்ல இருந்து எடுத்த 2-3 ஷார்ட்ஸ் காட்டுற எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
ஸோ அடுத்து இங்கே பார்க்க போகிறது ப்ராசஸர். இந்த ப்ராசஸர் பார்த்துட்டிங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஃபோன் இந்த ப்ராசஸரோட லான்ச் பண்ணது. இந்த ப்ராசஸர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7+ Gen 2. இந்த 7+ Gen 2 பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளாக்ஷிப் ப்ராசஸர் 8+ Gen 1 கம்பேர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நேனோமீட்டர் ப்ராசஸர், கேமிங் பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் பேட்டரி லைஃப் அண்ட் பெஞ்ச்மார்க் ஸ்கோரிங் எல்லா இடத்துலையுமே அந்த ப்ராசஸருக்கு நிகராக இந்த 7 Gen 2 ப்ராசஸர் இருக்குது. எனக்கு மிகப்பெரிய ஒரு டவுட்டாக இருக்குது, இந்த ப்ராசஸருக்கும் அந்த ப்ராசஸருக்கும் இவ்வளோ அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுது, அது எப்படின்னு எனக்கு ஒன்றும் சுத்தமாக புரியல. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 8 கோர் ப்ராசஸர் அண்ட் தட் உள்ளே இருக்கிற அந்த சிங்கிள் கோர், அந்த டபுள் கோர் அண்டு அந்த 4 கோர் உள்ள என்னென்ன விஷயங்கள் இதே ப்ராசஸரில் அதே டிட்டோவாக யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால தான் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அதே ப்ராசஸரில் கொடுத்துருக்கலாம்ல, எதுக்கு பேரை மாற்றி இப்படி ஒன்று கொடுக்குறாங்க, அது ஒரு டவுட்டாக இருக்குது. இருந்தாலும் இந்த டவுட்டெல்லாம் ஓரம் கட்டினாலும் இன்றைக்கி இந்த 30,000 ரூபாய்க்கு இந்த ப்ராசஸரோட லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் தட் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது டே டு லைஃப்பில் உங்களுக்கு நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. இங்கே 8+ Gen 1 நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்களோ இந்த ப்ராசஸர் இங்கே எல்லாமே உங்களுக்கு பூர்த்தி பண்ணுதுன்னே சொல்லலாம். உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூஸ் இருக்கக்கூடாதுனால உங்களுக்கு வேப்பர் சாம்பிங் சிஸ்டம் அண்ட் இந்த ஹைப்பர் பூஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு புது டெக்னாலஜி இங்கே இம்ப்ரூவ் பண்ணிக்காங்க ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில். அதனால இந்த கேமிங்லாம் விளையாடும் போது உங்களுக்கு வைஃபை சிக்னல் கூடுதலாகவும், உங்களுக்கு அந்த டச்சிங் சென்சிட்டிவ்ஸ் கூடுதலாகவும், உங்களுக்கு சிக்னல்லாம் கவர் பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஆண்டனாஸோட கவர் பண்ணுறனால உங்களுக்கு பேக்ரவுண்டில் உங்களுக்கு ஒரு சிலது க்ளோஸ் ஆகிறதுனால உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸுக்கு கேமிங்னு விளையாடும் போது பெர்ஃபார்மன்ஸுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹைப்பர் பூஸ்ட் வந்து அவங்க லான்ச்சிங் ஈவெண்ட்டில் நிறைய முக்கியமாக தெளிவாக உங்களுக்கு இங்கே வந்து விஷயம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ப்ராசஸர் முதலே சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எல்லாமே பூர்த்தி செய்யும். அது மாதிரி ஒரு நல்ல தரன் கொண்ட ப்ராசஸர் தான் இந்த ஸ்னாப்ட்ராகன் 7 Gen 2 ப்ராசஸர். ஸோ ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போக்கோ F5 இதோட ப்ரைஸிங் ஒரு 30,000 ரூபா. ஆனால் 8256 GB கொடுத்துருக்காங்க, மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அண்டு ஒரு புது ப்ராசஸர் ஸ்னாப்ட்ராகன் 7+ Gen 2 ப்ராசஸர். அண்ட் தட் இதோட பெர்ஃபார்மன்ஸ், அதாவது சாஃப்ட்வேர்ஸ் ஹார்ட்வேர் ஃபீல்டில் இன்றைக்கி இவங்களை அடிச்சுக்கிட எந்த பிராண்டுமே கிடையாது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் ஒரு 20,000 ரூபா செக்மெண்ட்டில் 25,000 ரூபா செக்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டாலும் இன்றைக்கி அவங்க கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஹார்ட்வேர் சைடாக இருக்கட்டும், உங்களுக்கு சாஃப்ட்வேர் சைடாக இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள் இவங்க மட்டும் தான் இன்றைக்குமே ஃபுல்ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்டுடியோ ஸ்பீக்கராக இருக்கட்டும், உங்களுக்கு இந்த ஐஆர் பிளாஸ்டாக இருக்கட்டும், அண்ட் தட் இந்த ஐபி ரேட்டிங் அண்ட் தட் உங்களுக்கு டிசைன் ஃபேக்டர் அண்டு டிஸ்பிளேயில் ஆம்லெட் டிஸ்பிளேயோட உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டபிள்யூஎஸ்என் HDR10 சப்போர்ட் ஏகப்பட்ட சிறப்பம்சங்களோட இவங்க மட்டும்தான் இன்னைக்கு பிராண்ட், அதாவது எந்த ஒரு பிராண்டை கம்பேர் பண்ணும்போது இவங்க ஃபுல்ஃபில்லாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அது ஃபுல்ஃபில்லாக இருந்தாலும் உங்களுக்கு அண்டர் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இங்கே கிடையவே கிடையாது. அதாவது நீங்கள் 55,000 ரூபாய்க்கு மேலே ஒரு 60,000 ரூபாய் மொபைலுக்கு நீங்கள் வாங்கினா மட்டும்தான் அண்டர் டிஸ்பிளே இருக்குது. இது விட இந்த 30,000 செக்மெண்ட்டில் அவங்க சைட் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் தான் இங்கே கொடுக்குறாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த 30,000 ரூபாய் செக்மெண்ட்டில் ஒரு 25,000 ரூபாய் செக்மெண்ட் உள்ள கேமரா செக்மெண்ட் தான் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு 64 MP வித் OIS, 8 MP அல்ட்ரா வைடு, 2 MP மேக்ரோ, ஒரு 16 MP செல்ஃபி கேமரா தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் உங்களால் 4K தான் எடுக்க முடியாது, பிரைமரி சென்சாரில் மட்டும் தான் 4K எடுக்க முடியும். இருந்தாலும் இந்த 30,000 ரூபாய் வந்து ப்ரைஸிங் ரொம்ப கூடுதலாக இருக்குது. ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறேன், இல்லை கார்டு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த மொபைல் மூலமாக என்னோட பழைய மொபைலை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேன், அதனால ஒரு 2,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஆகுது. இல்லை அடுத்து ஒரு கார்டு ஆஃபர்ஸ், அதில் வந்து 1,500 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஆகுது, ஒரு 2,000 3,500 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஆகுது. அப்போ இந்த மொபைல் எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுங்க, வெறித்தனமான ஒரு மொபைல். ஆனால் உங்கள் ஊரில் சர்வீஸ் சென்டர் இருக்கான்னு தெரிஞ்சு வாங்க. எங்கள் ஊரில் சர்வீஸ் சென்டர்லாம் கிடையாது, என்றைக்கே இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி உங்கள் ஊரில் சர்வீஸ் சென்டராக இருக்கான்னு பாருங்கள். என்னதே இருந்தாலும் எம்ஐ மொபைலில் ஒரு பிரச்சனை வந்துச்சா சர்வீஸ் சென்டர் அது அளவுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கா மீது பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணும் போது அப்படின்னு கேட்டோம்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதையும் நீங்கள் நல்லா யோசித்துக்கோங்க. ஒரு சில பக்ஸ் இன்னைக்கு வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு, பட் ஆனால் கொஞ்ச நாளாக நிறைய இடத்துல வர்றது இல்லை. ஆனால் அந்த போக்கோ சீரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா X2, X3 அந்த சீரீஸ்லாம் நிறைய பிரச்சனை அப்டேட்டில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக யாருமே அதை வந்து பேசுகிறது இல்லை சொல்கிறது இல்லையான்னு தெரியல. அதனால கொஞ்சம் அதையும் யோசித்து நிதானமாக எடுங்க. என்னை பொறுத்தளவு இந்த 30,000 ரூபாய் கொஞ்சம் ப்ரைஸிங் கூட தான். மீதி வெடி இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் டாப் 10 இருக்குன்னே சொல்லலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த போக்கோ F5 இந்த மொபைல் எடுக்கலாமா வேண்டாமான்னு அது உங்கள் கையில் தான் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல டீலாக இருக்கும் இந்த மொபைலை பொறுத்தளவு. இந்த வீடியோ இதோட அவ்வளோதான். இந்த போக்கோ F5 இந்த மொபைலை பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டு இதில் எது டவுட்ஸ் இருந்துச்சு பீப்பிள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நம்ம ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.